Hello students, I am Anthony. இப்போ நம்ம exercise number 2.3 problem number 3 நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொடுத்துக்கிற ப்ராப்ளத்தை வந்து ஐன்னு எடுத்துக்கோங்க. I is nothing but first letter of integration. Okay, integration e power ax plus 1 the whole square into e power x into dx. இங்கே dxங்கிறது with respect to x. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க, இந்த e power x plus 1 expand பண்ணுறீங்க by using the formula a plus b the whole square equal to a square plus 2ab plus b square. இங்கே ஏவுக்கு பதிலாக e power x bங்கிற பிளேஸில் 1 எக்ஸ்பேண்ட் பண்ணும்போது உங்களுக்கு கிடைச்ச ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா e power x the whole square is nothing but e power 2x. Then 2 into ab அதுக்கு பதிலாக 2 into e power x into 1 become 2 into e power x plus 1 square becomes what 1 தான். அந்த அவுட் சைடு உள்ள e power x அப்படி கேரி ஓவர் ஆகுது into dx. ஃபர்தர் இந்த e power x நீங்கள் உள்ளே மல்டிப்ளை பண்ணுறீங்க. மல்டிப்ளை பண்ணும்போது என்ன ஆகுது, ஓகே e power 2x into e power x பேஸ் ஆர் ஈக்குவல் பவர்ஸ் கேன் பி ஆடட். அதாவது இங்கே பவர் வந்து 2x, இங்கே பவர் வந்து x, ரெண்டுத்துடைய பேஸும் e, அப்போ வந்து பவர் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்போ 2x plus x will be getting what, அதாவது 2 times x plus 1 times x will be getting 3x. அடுத்தது இந்த 2 கேரி ஓவர் ஆகுது e power x into e power x, அதாவது இங்கேயும் வந்து பவர் 1x, இங்கே வந்து பவர் 1x. 1xனாலும் வெறும்னே xனாலும் ரெண்டும் ஒன்று தான். அப்போ 1x plus 1x will be getting what 2x. அடுத்தது plus 1 into e power x, yes e power x தான் into dx. இப்போது நம்ம இன்டகிரேஷன் போவோம். இன்டகிரேஷன் e power ax into dx equal to என்ன ஃபார்முலா, e power ax by what a, அதாவது எக்ஸ்பொனென்ஷியல் அப்படியே வந்துடும். the denominator x உடைய கோஎஃபிஷியன்ட் வரும். ஓகே, வாட் இஸ் த கோஎஃபிஷியன்ட் ஆஃப் x இங்கே a, அதனால தான் டினாமினேட்டர் a. e power 3x by what 3, ஏன்னா இங்கே ஏங்கிற ப்ளஸில் 3e. அடுத்தது செகண்ட் டேர்ம் இந்த 2 வந்து கேரி ஓவர் ஆகுது. இங்கே e power 2x, ஓகே, அதாவது ஏங்கிற ப்ளஸில் 2. அப்போ e power 2x by that கோஎஃபிஷியன்ட் ஆஃப் x வந்து உங்களுக்கு 2 வந்தாச்சு. அடுத்தது வெறுமனே e power xன்னு வந்துச்சுன்னா ஓகே அண்டர் த இன்டகிரேஷன், ஓகே வாட் இஸ் த ஃபார்முலா, அதே சேம் e power x தான். அதனால தான் e power இன்டகிரேஷன் ஆஃப் e power x becomes what e power x, ஓகே ப்ளஸ் c. இங்கே cங்கிறது ஆர்பிட்டரி கான்ஸ்டன்ட், ஏன்னா கொடுத்துக்கிற ப்ராப்ளம் இன்டெஃபினிட் இன்டெக்ரல், அதாவது லிமிட் இல்லை. ஓகே, ஃபைனல் ஆன்சர் i ஈக்குவல் டு e power 3x by 3, அது கேரி ஓவர் ஆகுது. செகண்ட் டேர்மில் அந்த 2ம் கேன்சல் ஆகிட்டு பேலன்ஸ் e power 2x, ஓகேங்களா. இங்கே தேர்ட் டேர்ம் e power x அப்படியே கேரி ஓவர் ப்ளஸ் c கேரி ஓவர். ஓகே, விச் இஸ் ரெக்வயர்ட் ஃபைனல் ஆன்சர் ஃபார் த கிவன் ப்ராப்ளம். தேங்க்யூ.